லா கஃபேல ஜஸ்ட் see the way they have presented the food. எப்படி சர்வ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. எல்லாத்துக்கும் மேலே இது வந்து டூல் பேக் இல்லைங்க, இதுதான் அவங்க கட்லரி. There you go. Look at that. எப்படி? அதனால் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுன்னு இருந்தால் ஒரு 2 மணி நேரத்தில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. இதுக்குள்ளேயே சின்ன பார்ட்டி கேதரிங் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லா கஃபே ராஜஸ்தானி சங்குக்கு நெக்ஸ்ட் அட்ஜசன்ட் ரோடில் அந்த கட்டுக்குள்ளே தான் இருக்குது. இது நான் காமிக்காமல் இருக்க முடியாதுங்க. இந்த சாசேஜ் பார்க்குறீங்களா? சிக்கன் சாசேஜ் இல்லைங்க, நீங்கள் டேஸ்ட் பண்ணால் கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. லா கஃபேல எல்லாமே பியோர் வெஜ், பட் தே டேஸ்ட் லைக் நான்வெஜ். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, நீங்களே நேரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். ஷெஃப், நான் லா கஃபே வந்திருந்தேன். பிரதர் எனக்கு ஒரு மொமெண்டோ கொடுத்தாரு. ஐ வாஸ் ஷாக்ட். ஒன் திங், லுக் அட் திஸ் ஹெல்மெட். இதனால் நான் ஷாக் ஆகலை. இங்கே பாருங்கள், சேனலோட கலர் எம்ப்ளம் இங்கே பாருங்கள். ஓ லுக் அட் தட். ஓ காட் ப்ரோ, சீரியஸ்லி this has gone into my heart here. Seriously, thank you both of you.